ஒரே ஒரு கிராம்புவை நம்ம பயன்படுத்தலாம். இந்த கிராம்புவோட என்னன்னா வெற்றிலை பயன்படுத்தும்போது நேச்சுரலாகவே நமக்கு கிருமி தொற்றுகள் இல்லாமல் பாதுகாக்கும். அப்போ ஒரு வெற்றிலைக்கு உள்ள ஒரு கிராம்பை வச்சு மடித்து நம்ம அதை மென்னுக்கிட்டே வரலாம். மென்னுக்கிட்டே வரும்போது சலைவாவோடு அது மிக்ஸ் ஆகி நமக்கு தொண்டைக்கு இதமளிக்கும். கிட்டத்தட்ட நான் சொல்கிற இந்த குறிப்புகள் ஃபாலோ பண்ணால் 2 நாட்களில் ஒரு நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். பல மாதங்களாக எனக்கு இந்த வறட்டு இருமல் பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க இதை ஃபாலோ பண்ணும்போது நிச்சயமான ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். ஒரு நாளைக்கு ஒரு வேளை இது நம்ம செஞ்சால் போதும். இல்லை இரவு நேரத்தில் என்ன பண்ணலாம்னா ஒரு ஏலக்காயை நம்ம பயன்படுத்தலாம். இந்த ஏலக்காய் என்ன பண்ணும் அப்படின்னா டோட்டலாக அதில் இருக்கக்கூடிய எசென்ஷியல் ஆயில் நம்ம தொண்டை பகுதியில் இருக்கக்கூடிய வறட்சியை போக்கக்கூடியது.